ஹலோ ஆல். ஸோ நம்ம ரீசெண்டாக துபாய் டால்ஃபினாரியம் போயிருந்தோம். இந்த ஷார்ட் வீடியோ ஃபுல்லாக துபாய் டால்ஃபினாரியம் பற்றி தான். ஃபர்ஸ்ட் ஷோவே சீல் ஷோ அண்ட் ரெண்டாவது தான் டால்ஃபின் ஷோ. இந்த டால்ஃபின் ஷோ கண்டினியூஸாக ஒரு 45 மினிட்ஸ் நடக்குது. ஸோ ஃபேமிலியோட ஒரு 45 மினிட்ஸ் ஜாலியாக ஸ்பெண்ட் பண்ணுற பிளேஸ் இது. அண்ட் கம்மிங் டு டிக்கெட்ஸ், அடல்ட்டுக்கு 105 dirhams அண்ட் 2 to 11 years இருக்க குழந்தைங்களுக்கு 50 dirhams. டால்ஃபின் இவ்வளோ அறிவாகவும் அழகான விஷயமா இருக்கும்னு சத்தியமாக நினைக்கல. இவ்வளோ அழகான ஒரு ஹார்ட்டை ட்ராயிங் பண்ணுச்சு. டால்ஃபின்ஸ் எப்படி சவுண்டு போடும் தெரியுமா? கேளுங்க. டால்ஃபின்ஸ் இப்படி தான் கத்துன்றது இப்போ நான் ஃபர்ஸ்ட் டைம் கேட்குறேன். இந்த துபாய் டால்ஃபினரியமோட ஃபுல் ஷோ நம்ம சேனலில் இருக்குது. லிங்க் கமெண்ட்டில் கொடுக்குறேன். இந்த விஷயம் புதுசாக இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.